இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்தோட கதை ஒரு ஏலியனோடது இல்ல ஒரு ஹியூமனோடது. அதாவது ஏலியனா இருக்க ஒரு ஹியூமனோடது. சவா சரி விடுங்க, உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஹீரோவோடதுன்னு பொதுவாக வச்சுக்கலாம். அந்த ஹீரோக்கும் முழு மொட்டைக்கும் மோமோக்கும் முறத்தவாரி பிறந்த ஒரு மொரட்டு மொட்டையனுக்கும் அவனோட கேங் ஆஃப் மொட்டை மெம்பர்ஸ்க்கும் ஏதோ ஒரு பஞ்சாயத்தான். அது என்ன ஏதுன்றத வீடியோக்குள்ள போய் பார்த்து பைசல் பண்ணி விட்டுறலாம். ஸோ ஹலோ தேர், திஸ் இஸ் இன்ஃபினிட்டி ஃபிளிக். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் என்னன்னா 2011 டிஜே கருஸோட டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன ஐ எம் நம்பர் 4ன்ற ஒரு ஹாலிவுட் படத்தை தான் பார்க்க போறோம். சரி ஓகே, இப்போ அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓபன் பண்ண ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்க குடிசையே காட்டுறாங்க. அங்க 2 பேர் படுத்து நல்லா நிம்மதியா தூங்கிட்டு இருக்கானுங்க. திடீர்னு அந்த டோரை தட்டுற சத்தம் கேக்குது. ஒருத்த மட்டும் எந்திரிச்சு அவனோட கத்தி எடுத்துக்கிட்டு அந்த டோர் கிட்ட போய் செக் பண்ணி பாக்குறான். பார்த்தாங்க யாருமே இல்ல. சரி திரும்ப போய் படுக்கலான்னு போகும்போது அந்த டோரை உடைச்சிட்டு ஏதோ ஒன்று அவனை தூக்கிட்டு போயிடுது. அதை பார்த்துட்டு அந்த கட்டுல உட்காந்து இருந்தவன் எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்கிறான். அந்த மிருகமும் இவனை துரத்த ஆரம்பிக்குது. அந்த மிருகத்துக்கு பயந்து அவன் காட்டுக்குள்ள குதர்க்கமா குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். அவன் ஓடுறத மட்டும் குற்றாலத்துல இருக்க குரங்கு பார்த்துச்சுன்னா கண்டிப்பா சூசைட் தான் பண்ணிக்கும். அவன் ஓடி போயிட்டு அந்த காட்டோட எஜ்ஜுக்கே வந்துருவான். அதுக்கப்புறம் ஒரே பெரிய பள்ளமா தான் இருக்கும். அந்த மிருகத்திட்ட மாட்டி சாவறதுக்கு இப்படி குதிச்சே செத்தலான்னு அவன் குதித்துறான். பார்த்தா அந்த மிருகத்துக்கு ரெக்க மாதிரி ஒன்று இருக்கு, அதை வச்சு மிதக்க ஆரம்பிக்குது. ஆனா அவன் ஏர்ல இந்த மிருகத்தை ஏமாத்திட்டு எந்த அடியும் போடாம கீழே சேஃபா லேண்ட் ஆயிடுறான். அந்த மிருகம் நம்மளை விட்டு போயிடுச்சா அவன் மேல பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு கை வந்து அவனோட கழுத்தை பிடிக்குது. ஒரு மொட்டை மண்டை தான் அந்த வேலையை பார்த்திருப்பான். அவன் கழுத்துல இருந்து ஒரு டாலரை உருவிட்டு யார்கிட்ட இருந்து தப்பிக்கலான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கத்தி எடுத்து அவனை குத்திடுறான். பார்த்தா அப்படியே அவன் சாம்பலா போயிடுறான். அந்த மொட்டைக்கும் 2-3 அடியாளுங்க இருக்காங்க. இப்ப அந்த சாம்பலா போனவன் இருந்து எடுத்த டாலர் எடுத்து அவனோட கழுத்துல மாட்டிக்கிறான். பார்த்தா ஏகப்பட்ட டாலர் அந்த மாதிரி தொங்கிட்டு இருக்கான் அவன் கழுத்துல. அந்த மாதிரி டாலர் போட்டு அவனை கொல்றதே என்னோட வேலையா பார்த்துட்டு இருப்பான். இப்ப அதே மாதிரி ஒரு டாலரை காட்டுறாங்க. அந்த டாலரை போட்டுக்கிறது யாருன்னா இந்த படத்தோட ஹீரோ. அவனுக்கு ஸ்கூல்ல வெக்கேஷன் விட்டு இருப்பாங்க. அதனால பயங்கர ஜாலியா சில் பண்ணிட்டு இருக்கான். காலையில ஆனா வாட்டர் பைக்ல ரைடு போறதும் நைட் ஆனா ஜாலியா பார்ட்டி பண்றதுமா இருக்கான். அப்ப அவனோட போன்ல ஒரு நோட்டிபிகேஷன் வரும். நான் இங்க தனியா தான் இருக்கேன், இங்க வந்து நம்ம 2 பேரும் சேர்ந்து ஒன்னா குளிக்கலாம் அப்படின்னு ஒரு பொண்ணு மெசேஜ் பண்ணிருப்பா. அதை பார்த்துட்டு ஹீரோவும் போய் பீச்ல இறங்கி அந்த பொண்ணு கூட ஜாலியா நீச்சல் அடிச்சிட்டு இருக்கான். அப்போ அவனோட கால்ல பயங்கரமா ஏதோ வெளிச்சம் வருது. அவனுக்கு பயங்கரமா வலிக்க ஆரம்பிச்சது. அதனால தண்ணிக்குள்ள போய் என்ன ஏதுன்னு பாக்குறான். பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மொட்டை ஒரு கொலை பண்ணால அந்த விஷயம் இவன் பாக்குறான். இப்ப அந்த பொண்ணு அதை பார்த்துட்டு கரைக்கு ஓடிடுறா. இப்ப ஹீரோ பாக்கிறதுக்காக ஒரு கும்பலே சேருது. ஏகப்பட்ட பேர் வீடியோ எடுக்கிறாங்க. அதை அப்புறம் ஹீரோ காலில் வெளிச்சம் வந்துட்டு இருக்கும் போதே அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடுறான். அடுத்த நாள் காலையில ஹீரோ ஏதோ ஒரு இடத்துல முழிக்கிறான். அவனுக்கு முன்னாடி ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான். ஹீரோ அவன் பார்த்த விஷயம் பத்தி அவன் கிட்ட சொல்றான், நம்பர் 3 செத்துட்டான் அப்படின்னு. அதை விட உனக்கு ஏதோ அவ்வளோ அப்படின்னு அவன் கேட்டுட்டு ஹீரோவை கூட்டிட்டு போயிடுறான். இப்ப இவங்க 2 பேர் வெக்கேஷனுக்கு இருந்த வீட்டை காலி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸையும் எடுத்து நெருப்புல போட்டு எரிச்சிட்டு அவங்களோட லக்கேஜ் எல்லாம் ட்ரக்ல ஏத்திட்டு இருக்கும் போது ஒரு குட்டி பச்சை பள்ளி அவங்களோட லக்கேஜ்ல ஏறிக்குது. இப்ப ஹீரோ அவனோட ட்ரக்ல ஏறி வேற ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்படி கார்ல போயிட்டு இருக்கும் போது ஹீரோ சொல்றான், என்ன பார்க்கும்போது நீங்க வெக்கேஷன்ல இருக்கும் போது தான் நினைச்சிருப்பீங்க. ஆனா நாங்க 2 பேரும் உயிருக்கு பயந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். நாங்க ஒரு ஏலியன் ஸ்பீசிஸை சேர்ந்தவங்க. எங்க உலகத்துல வாழ முடியாதனால தான் எங்குள்ள கொஞ்சம் பேர் வந்து இங்க தங்கி இருந்தோம். ஆனா இங்கே எங்களை அழிக்கிறதுக்காக வேற ஒரு ஏலியன் ஸ்பீசிஸ் வந்துருச்சு. இவங்களை அழிக்க வந்த ஏலியன் ஸ்பீசிஸ் தான் அந்த கேங் ஆஃப் மொட்டை. இவனுக்கு வந்து விஷன் மாதிரி இவங்க இனத்தை சேர்ந்த எல்லாத்தையுமே கொண்டுகிட்டு இருக்கானுங்க அவனுங்க. ஹீரோவும் காரை ஓடிட்டு இருக்கவங்க மட்டும் தான் ஏறக்குறைய அவங்க இனத்திலே கடைசி. அதனால இவங்க 2 பேத்தையுமே அந்த மொட்டை கேங் கண்டுபிடிச்சிட கூடாதுன்றதுக்காக தான் அவங்கள்ட்ட இருந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே எரிச்சிட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க 2 பேருமே வேற ஒரு ஊருக்கு வந்து புது வீட்டுல செட்டில் ஆறாங்க. அப்ப ட்ரக்ல இருந்து எல்லா பொருளும் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது அந்த பச்சை பள்ளி ட்ரக்ல இருந்து வெளியே வந்துடுது. அந்த பள்ளி ஒரு புதருக்குள்ள போது வெளியே வரும்போது நாயா மாறிடுது. இப்போ அவங்க 2 பேத்துக்குமே ஏதோ வெளியே சத்தம் கேக்குது. அதனால ஹீரோ கூட இருக்கவன் கத்தி எடுத்துட்டு போயிட்டு டோரை திறக்கிறான். ஹீரோ பின்னாடியே வந்துடுறான். வெளியே யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால திரும்ப வீட்டுக்குள்ளேயே போலான்னு போவாங்க. அப்ப ஹீரோ அந்த நாயை பாத்துறான். ரொம்ப பாவமா இருக்குன்னு சொல்லி வீட்டுலயே அந்த நாயை வளர்க்க ஆரம்பிச்சிடும். ஹீரோ கூடவே சுத்திட்டு இருக்கால அவனு ஹீரோட அப்பா கிடையாது, ஹீரோட பாதுகாவலன். அவன் பேக்ல இருந்து ஏதோ ஒரு பொருள் எடுக்கிறான். அது பார்க்கவே பாக்ஸ் மாதிரி இருக்கு. அதை எடுத்துட்டு போயிட்டு அந்த வீட்டோட கிளாக்ல மறைச்சு வைக்கிறான். இப்போ அவன் ஹீரோ ஒரு போட்டோ எடுத்து இன்டர்நெட்ல எங்கெல்லாம் இவனோட ஃபேஸ் இருக்கோ அதுல ஸ்கேன் பண்றான். இவனுக்கு கொஞ்சம் ஹேக்கிங்லாம் தெரியும். அதனால எல்லா போட்டோவுமே டெலீட் பண்ணி விட்டுறான். இனிமே எந்த வெப்சைட்லயுமே அவனோட போட்டோ இல்லாத மாதிரி பாத்துக்கோ. அதையும் மீறி வெப்சைட்ல ஏதாவது போட்டோ நீ அப்லோட் பண்ணிட்டீனா அவங்க ஈஸியா இந்த இடத்துக்கு தேடி வந்துருவாங்க அப்படின்னு அவன் சொல்றான். இப்போ இவங்க 2 பேரும் காலி பண்ணிட்டு போன அந்த கடற்கரை ஓரமா இருக்க வீட்டுக்கு ஒரு பொண்ணு வரா. அந்த வீட்டுல பயங்கரமா தேடி பாக்குறா. ஆனா எந்த ஒரு துப்புமே கிடைக்காது. அதனால கேஸ் ஆன் பண்ணி விட்டுட்டு அந்த வீட்டையே கொளுத்தி விட்டுறா. இவன் அந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போது அந்த வீடே வெடிக்கும். ஆனா அந்த ஃபிளேம்ஸ் எதுவும் இவ்வளவு பாதிக்காது. ஏன்னா இவ்வளவு சுத்தி பாதுகாப்பு ஷீல்டு ஃபார்ம் பண்ற சக்தி இவளுக்கு இருக்கும். இப்ப ஹீரோவா அந்த மொட்டை கேங்கும் ஒரு லேடியும் தேடிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல இந்த புது ஊர்ல இருக்க ஸ்கூல்ல போயிட்டு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒத்த கால நின்னுட்டு இருக்கான். அந்த பாதுகாவலும் ஹீரோ ஒரு டீனேஜர்னு புரிஞ்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு போக அலோவ் பண்றான். ஆனா அவன்கிட்ட ஒரு கண்டிஷன் போறான், நான் 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி உன்னோட போனுக்கு கால் பண்ணுவேன். அப்போ நீ போன் அட்டன் பண்ணி பேசணும், இல்லனா நீ ஏதோ ப்ராப்ளத்துல இருக்கன்னு நான் புரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்றான். இப்போ ஹீரோ போறான் ஸ்கூல்ல ஜாயின் பண்றதுக்காக எல்லா ஃபார்மாலிட்டிஸும் பாக்குறான். அப்போ பிரின்சிபல் ரூம்ல ஒரு பொண்ணு பயங்கரமா திட்டு வாங்கிட்டு இருக்கா. அவதான் ஹீரோயினி. 2 பேரும் ஒருத்தர பாத்துக்கிறாங்க. ஹீரோக்கு கபோர்ட் இருக்க ஏரியால எங்க இருக்குன்னு தெரியல. அதனால ஒரு ஸ்டாஃப் ஹீரோயினை கூப்பிட்டு இவனை கூட்டிட்டு போயிட்டு கபோர்ட் இருக்க செக்ஷனை காட்டு அப்படின்னு சொல்றாங்க. அவனும் ஹீரோயினி பின்னாடியே போறான். அவனும் இதை பிட்டு போட ட்ரை பண்றான். ஹீரோயினி போய் கபோர்டை காட்டிட்டு நம்ம இன்னொரு நாள் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். இப்போ அந்த ஸ்கூல்ல புல்லிங் பண்ணிட்டு இருக்க ஒரு கேங் வரானுங்க. ஹீரோ கிட்ட நல்ல விதமா தான் பேசிட்டு கிளம்புறானுங்க. ஆனா ஒரு அப்பாவை பிடிச்சி அடிச்சு வரானுங்க. அப்போ அந்த பையனோட ஸ்கேட் போர்டு கீழே விழுந்துரும். ஹீரோ அதை எடுத்து அவன்கிட்ட கொடுத்து ஃப்ரெண்ட் ஆகிக்கிறான். அன்னைக்கு ஈவினிங் எல்லாருமே கிளாஸ் முடிச்சுட்டு
முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது ஹீரோட ஃப்ரெண்ட் திரும்ப அந்த புள்ளி கேங் வம்பிழுக்கிறானுங்க. அங்கதான் ஹீரோயின் உட்காந்து இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு உட்காந்துருக்கா. ஹீரோ அந்த புள்ளி கேங் தூக்கி போட்டு பந்து எடுத்து திரும்ப அவனுங்கள ஒருத்த மேலே அடிச்சிடறான். இதனால அவனுங்க 3 பேருமே ஹீரோக்கு பயந்து அந்த இடத்த விட்டு ஓடிறாங்க. கெத்தா ஹீரோயிஸை காட்டினால ஹீரோவை அந்த பொண்ணு அவளோட கேமரால ஏகப்பட்ட போட்டோ எடுத்து வச்சுக்கிறா. அன்னைக்கு இவனி வீட்டுக்கு போயிட்டு லேப்டாப் ஓபன் பண்ணி இந்த ஊர்ல இருக்க ஏதோ வெப்சைட்டை தேடிட்டு இருக்கான் ஹீரோ. அப்போ ஹீரோயினி ஸ்கூலுக்காக ஓபன் பண்ணி வச்சிருந்த வெப்சைட்டை கண்டுபிடிச்சான். அதுக்குள்ளவே பார்த்தா ஹீரோயினி ஹீரோ எடுத்த எல்லா போட்டோவுமே அதில் அப்லோட் பண்ணி வச்சிருக்கா. ஹீரோ அதை பார்த்துட்டே இருக்கும்போது ஒவ்வொரு போட்டோவா அந்த வெப்சைட்டை விட்டு டெலிட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னான்னு பார்த்தா ஹீரோட பாதுகாவலம் தான் இவனோட பாதுகாப்பு கருதி அந்த எல்லா போட்டோவுமே டெலிட் பண்ணிருக்கான். இப்போ அந்த மொட்டை கேங்க காட்டுறானுங்க. அவனுங்க ஹீரோக்கு வச்ச பேர் தான் நம்பர் 4. இவங்க 2 பேரும் டாக்குமெண்ட் ஒரு நெருப்புல போட்டு எரிச்சிருப்பாங்கல்ல, அந்த நெருப்புல இருந்து ஒரு நம்பர் பிளேட்டோட துண்டு அவங்களுக்கு கிடைக்குது. அதை பார்த்துட்டு அந்த மொட்டையோட அடியாளுங்கிட்ட இந்த வாட்டி நம்பர்கிட்ட இருந்து அவன் தப்பிக்க மாட்டான் அப்படின்னு சொல்றான். இப்போ ஹீரோ ஸ்கூல்ல கிளாஸ் கவனிச்சிட்டு இருக்கும்போது அவன் கிட்ட அந்த புல்லிங் பண்ற கேங்கோட லீடர் வந்து நம்ம 2 பேத்துக்குள்ள எதுக்கு பிரச்சனை, சமாதானமா போயிடல அப்படின்னு பேசிட்டு இருக்கான். பார்த்தா ஹீரோட கை திடீர்னு க்ளோ ஆரம்பிச்சிருது. வீட்டுல நாய் குலைச்சிட்டே இருக்கு. என்னடா அந்த நாயை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு ஹீரோட பாதுகாவலன் பார்த்தா அவன் கிளாக்ல ஒரு பாக்ஸை மறைச்சு வச்சிருந்தால அதுல இருந்து பயங்கரமா வெளிச்சம் வரும். இப்போ ஹீரோ அவன் கவனிச்சிட்டு இருந்த கிளாஸ் விட்டு வெளியே போறான். அங்க ஸ்கூல்ல இருக்க தனியா ஒரு ரூம்குள்ள போய் லாக் பண்ணிக்கிறான். அங்கேயே ஹீரோ மயங்கிடுறான். கண் முழிச்சு பார்க்கும்போது அவன பாதுகாவலன் அவன் முன்னாடி நிக்கிறான். அப்புறம் அவன் ஹீரோ ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டு போறான். ஹீரோ அவன் கிட்ட எனக்கு என்ன நடக்குது அப்படின்னு கேட்கறான். அவன் சொல்றான் உனக்குள்ள இருக்க சக்தி முத தடவை வெளியே வர ட்ரை பண்ணுது, அதனாலதான் இந்த மாதிரி ஆகுதுன்னு. இனிமே இந்த மாதிரி அடிக்கடி நடக்கும், அதை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சா மட்டும் நீ ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னு அவன் சொல்றான். இல்லைன்னா அது ஏகப்பட்ட பேத்தோட கவனத்தை ஈர்க்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கடைசியில நமக்கு தான் அது பிரச்சனையா வந்து முடியும் அப்படின்னு அவன் சொல்றான். இப்போ ஹீரோ வீட்டுல இருந்து வெளியே போயிட்டு அவனோட பவர்ஸை ஃபர்ஸ்ட் டைமா ட்ரை பண்ணி பார்க்கறான். கீழே கிடக்கிற கல் எடுத்து நார்மலா தான் விட்டு எறிகிறான். அது வானத்துக்கே போயிடுது. அவனால பயங்கர வேகமா ஓட முடியுது. அப்புறம் எவ்வளவு ஹைட்ல இருந்து குதிச்சாலும் சேஃபா அவனால லேண்ட் பண்ண முடியுது. அதுக்கும் மேல அவனால பயங்கர ஹைட்டா குதிக்க முடியுது. இப்போ இந்த மொட்டை கேங்க காட்டுறானுங்க. சூப்பரா ஒரு மார்வேஷன் போட்டுட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறானுங்க. அங்க இருக்க எல்லா பூஸ்டிக்காவுமே எடுத்துட்டு வந்து பில் போடுறான். அவன் காருக்குள்ள வந்து மேக்கப்பை கலைக்கிறான். மேக்கப்பை கலைக்கிறதுக்கு முன்னாடி ஆள் பார்க்க பேக்கா மாதிரி இருந்தான். கலைச்சதுக்கு அப்புறம் மாக்கா மாதிரி இருக்கான். அவனை பார்க்கும்போது இதுக்கு கூட மேக்கப் போட்ட உன்னால மார்வேஷத்துக்கு உண்டான மரியாதையே போச்சேடான்னு அவன் ஃப்ரெண்டே அவனை கலாய்க்கிறான். அந்த பூசணிக்கால எதுக்குன்னா அந்த கண்டெய்னர்ல ஏதோ ஒன்று வளர்த்துட்டு இருக்கானுங்க. அதோட சாப்பாட்டுக்கு தான் இவ்வளோத்தையும் வாங்கியிருக்கானுங்க. அன்னைக்கு நைட்டு ஹீரோ ஊர் சுத்திட்டு இருக்கும்போது ஹீரோயினை பார்க்கறான். அவங்க 2 பேரும் ஒன்னா பேசிக்கிட்டு ஹீரோயினோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க நைட்டு 2 பேருமே டின்னர் முடிச்சதுக்கு அப்புறம் ஹீரோயினி அவளோட ரூமுக்கு ஹீரோவை கூட்டு போறா. இப்ப ஹீரோயினி அவளுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்ன்றத சொல்றா. எங்க வீட்டுல எல்லாருமே ஒரு டாக்டரோ இன்ஜினியரோ ஆகணும்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு போட்டோகிராஃபில தான் உயிர்னு அவளோட கலெக்ஷன் எல்லாத்தையுமே ஹீரோட்ட காட்டுறா. இப்ப ஹீரோ அவளை பார்த்து எதுக்குமே கவலைப்படாத, எல்லாமே ஆசைப்படியே நடக்கும் அப்படின்னு ஆறுதல் சொல்றான். அப்புறம் 2 பேரும் கிஸ் பண்ண கிட்ட போகும்போது ஹீரோட நாய் குலைச்சு இவங்க 2 பேத்தையும் கலைச்சு விட்டுரும். அப்புறம் ஹீரோ நான் சரி வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவான். அவ ஹீரோக்காக அவளோட கேமரா ஒன்ன கொடுத்து அனுப்புவா. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த புல்லிங் கேங்கோட லீடர் ஹீரோவையும் ஹீரோட ஃப்ரெண்டையும் அவங்க மேல இங்க் அடிச்சு பயங்கரமா அசிங்கப்படுத்திடுவான். இதுக்காக அப்படி பண்ணிருப்பானா ஹீரோயினி கூட ஹீரோ சுத்துறது அவனுக்கு சுத்தமா பிடிக்கலையா. ஹீரோ அவனை அடிக்கலான்னு தான் போவான். ஆனா ஏகப்பட்ட கிரௌட் இவங்க 2 பேத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த டைம்ல அவனை அடிச்சு ஒரு சீன் ஆயிடுச்சுன்னா எல்லாருமே ஹீரோக்கு மேல வர கண்ணு வந்துடும். அதனால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடுறான். இப்ப ஹீரோட ஃப்ரெண்டு ஒரு போட்டோ வச்சிருப்பான். அதுல பயங்கரமா இங்க் ஆயிடும். அதனால அதை கழுவிட்டு இருப்பான். ஹீரோ போய் அது யாருன்னு கேட்பான். அவரு தான் என்னோட அப்பா அப்படின்னு சொல்லுவான். அவருக்கு ஏலியன்னா பயங்கர இன்ட்ரெஸ்ட். அதை தேடிட்டே இருக்கும்போது ஒரு நாள் காணா போயிட்டாரு அப்படின்னு அவன் சொல்றான். அப்புறம் 2 பேரும் ட்ரெஸ் மாத்திட்டு கிளாஸுக்கு போலான்னு போகும்போது ஹீரோயினி ஹீரோவை பார்த்து சிரிப்பா. ஆனா ஹீரோ அவளை பார்த்து சிரிக்காம எந்த பிரச்சனையுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸுக்கு போயிடுவான். இப்ப ஹீரோட பாதுகாவலனுக்கு ஹீரோவை பிடிக்கதா சொல்லிட்டு இருந்த அந்த மொட்டை கேங்கோட ஒரு இடம் தெரிஞ்சிருக்கும். அங்க போய் அவன் செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு வித்தியாசமான கல்லு கிடைக்குது. அதை எடுத்து அவன் வச்சுக்கிறான். அவன் அந்த கல் எடுத்து போயிட்டு வீட்டுல வச்சு பயங்கரமா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். இப்ப ஹீரோவா அவங்க ஊர்ல நடக்கிற கார்னிவலுக்கு அந்த பொண்ணு கூப்பிடுறா. ஹீரோவும் அவ கொடுத்த கேமரா எடுத்துட்டு போயிட்டு அவகிட்ட கொடுத்துட்டு கடைசி அவளை ஒரு வாட்டி பார்த்துட்டு எல்லாமே இதோட முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிடலான்னு முடிவு பண்ணிடுறான். அந்த மொட்டை கேங்கோ கார் எடுத்துட்டு ஹீரோ இப்ப இருக்க ஊர்ல நடக்கிற கார்னிவலுக்கு வந்து சேரானுங்க. இப்ப ஹீரோ ஹீரோயினியா அந்த கார்னிவல்ல பாத்துறான். அவளே வந்து ஹீரோ கிட்ட பேசுறா. நான் என்னோட லைஃப்ல ஒரு நல்ல டெசிஷன் எடுத்திருக்கேன். இனிமே போட்டோகிராஃபி தான் என்னோட கெரியர். இந்த டெசிஷன் நானே எடுத்தது எங்க அப்பா அம்மா பேச்செல்லாம் மீறி. இனிமே நான் யார் சொல்றதையும் கேட்க போறது இல்ல. என்னோட லைஃபை என் இஷ்டப்படி வாழ போறேன் அப்படின்னு சொல்றா. ஹீரோ அதை கேட்டுட்டு மனசுக்குள்ளே யோசிக்கிறான். அவளே யார் பேச்சு கேட்க போறதுன்னு சொல்லும் போது நான் மட்டும் ஏன் யாரோட பேச்சை கேட்டுட்டு இவகிட்ட பேசாம இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்றான். அப்புறம் அவங்க 2 பேருமே அந்த கார்னிவல்ல நல்லா சுத்தி பாக்குறாங்க. ஒரு வாட்டி ஹாண்டட் ரைடிங் போயிட்டு இருக்கும்போது நடுவழியில அந்த வண்டி நின்னுடும். இதனால 2 பேருமே இறங்கி காட்டுக்குள்ள நடக்கிறாங்க. அப்போ ஒரு கேங் ஹீரோவை போட்டு பயங்கரமா அடி பொளந்துட்டு இருக்கானுங்க. அதுல ஒருத்தன் ஹீரோயினை மட்டும் தனியா கூட்டு போறான். யாருன்னு பார்த்தா அந்த புல்லிங் கேங்கோட லீடர் தான். ஹீரோயினி கூட நீ சுத்தக்கூடாதுன்னு சொல்லி அவன் சுத்திட்டு இருக்கனாலதான் அந்த கேங் மொத்தமும் போட்டு ஹீரோ பொளந்துட்டு இருக்கானுங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஹீரோ கடுப்பாயிட்டு அவனோட பவரை யூஸ் பண்ணி அவன் எல்லாத்தையுமே தூக்கி போட்டு உதைக்கிறான். அப்ப ஹீரோ ஃபைட் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோட ஃப்ரெண்டு அவனோட சக்தி என்னன்றத பாத்துறான். இப்ப அந்த புல்லிங் கேங்கோட லீடர் வந்து ஹீரோயினியை புடிச்சு நான் அவனை உருகி உருகி லவ் பண்ணிட்டு இருக்கேன், நீ ஏண்டி அவன் கூட சுத்திட்டு இருக்க அப்படின்னு கேக்குறான். நானும் அவனை லவ் பண்ணல, அதுக்கு வேற ஆளை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ ஹீரோ காப்பாத்துறதுக்காக போறா. ஆனா அவன் ஹீரோயினோட கையை பிடிச்சிட்டு அந்த இடத்த விட்டு போக விட மாட்டான். இப்ப அங்க ஹீரோ வந்தாரான். அவன் கிட்ட எந்த பவருமே யூஸ் பண்ணாம கையாலே அவனை பயங்கரமா அடி அடிக்கிறான். அப்புறம் அவனை படுக்க வச்சு ஒரு கையை உடைக்கலான்னு போகும்போது ஹீரோயினை இதை தடுத்து நிறுத்தி ஹீரோ கூட்டு போயிடறான். ஹீரோயினிக்காக ஒருத்தனோட கையை உடைக்கிற அளவு துணிஞ்சிட்டானேன்னு அவனோட லவ் ஹீரோயினி புரிஞ்சுக்கிறா. அப்புறம் அன்னைக்கு
அன்னைக்கு நைட்டு ஹீரோ தான் அவளோட வீட்டுல கொண்டு போய் விடுறான். எனக்கு ஒண்ணா நீ என்ன வேணா பண்ணுவியா அப்படின்னு அவ ஹீரோவை பார்த்து கேட்கறா. கண்டிப்பா என்ன வேணா செய்வேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். அவ்வளவுதான், ரெண்டு பேத்துக்குள்ள லிப் லாக் ஆயிடுது. அப்புறம் ஹீரோயின் வீட்டுக்குள்ள போயிடறா. ஹீரோ நடந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு மெசேஜ் வருது. அவனோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து தான், நீ என்ன காட்டுல பண்ணன்றத நான் பார்த்துட்டேன், உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், அதனால இப்பவே என்னோட வீட்டுக்கு அப்படின்னு சொல்றான். ஹீரோ வீட்டு கராஜுக்கு போறான். ஹீரோட ஃப்ரெண்டு அங்க வரான். நான் இப்ப என்னோட ரெண்டாவது அப்பா கூட தான் இருக்கேன், அவருக்கு எனக்கு சுத்தமாவே செட் ஆகாது, எனக்கு என்னோட ஃபர்ஸ்ட் அப்பா தான் வேணும், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏலியனை தேடி அலைஞ்சு ஏலியன் கிரகத்துக்கே போயிருப்பாரு, கண்டிப்பா என்ன ஒன்னால அவர்கிட்ட கூட்டிட்டு போக முடியும், நீ ஒரு ஏலியன் தானே, ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு கேட்கறான். ஹீரோ அவனோட நிலைமை புரிஞ்சுக்கிட்டு சரி நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதை கேட்டு செம ஜாலியா அவன் துள்ளி குதிக்கிறான். ஹீரோ அவனை பார்த்து நான் ஒரு ஏலியன் யார்கிட்டயுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவன் கிட்ட ப்ராமிஸ் வாங்கிக்கிறான். அடுத்த நாள் காலையில ஹீரோ வீட்டுல இருக்கும்போது அந்த ஊரோட போலீஸ் ஷெரீஃப் வரான். அந்த போலீஸ் ஷெரீஃப் யாருன்னா அந்த புல்லிங் கேங்கோட தலைவனோட அப்பா தான். அந்த புல்லிங் கேங்கோட ஹெட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருப்பாங்க. அப்பதான் அவன் அரமயக்கத்திலே ஹீரோட பேரை சொல்லிக்கிட்டு இருப்பான். அதனாலதான் அந்த ஷெரீஃப் சந்தேகப்பட்டு ஹீரோ பார்க்கறதுக்காக வந்திருக்கான். ஆனா ரெண்டு பேருமே அந்த போலீஸ் ஷெரீஃபை எப்படியோ பேசி சமாளிச்சு அந்த வீட்டை விட்டு அமுச்சு விட்டுறாங்க. இப்ப ஹீரோட பாதுகாவலன் ஹீரோட்ட ஒரு லேப்டாப்பை காட்டுறான். அதுல இருக்க ஒரு வெப்சைட்ல ஹீரோக்கு பீச்ல ஃபர்ஸ்ட் டைமா கால்ல ஒளி வந்திருக்கும். அந்த டைம்ல அங்க இருந்த எவனோ ஒருத்தவன் தான் இதை வீடியோவா எடுத்து இந்த வெப்சைட்ல அப்லோட் பண்ணிருக்கான் அப்படின்னு அவன் சொல்றான். இந்த வீடியோ மட்டும் நாள் டெலிட் பண்ண முடியல, ஃபைரால் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அதனால நீ உடனே கிளம்பி நம்ம இந்த இடத்த காலி பண்ணிட்டு வேற இடத்துக்கு போறோம் அப்படின்னு அவன் சொல்றான். ஹீரோ அதை கேட்டுட்டு நான் இங்கே வர போறது இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். இப்ப ஹீரோட பாதுகாவலன் நீ அந்த பொண்ணுக்காக தான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன்னு சொல்றல, ஆனா உன்னை காப்பாத்துறதுக்காக உன்னோட அப்பா அம்மா நம்ம இனத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே உயிரை விட்டுருக்காங்க, உன்னோட நோக்கம் பூமியில இருக்க ஏதோ ஒரு பொண்ணை காதலிக்கிறதா இருக்கக்கூடாது, நம்மளோட இனத்தை மீளுருவா செஞ்சு இந்த பூமியில வாழ வைக்கிறதா இருக்கணும். இருந்தாலும் ஹீரோ அதெல்லாம் கேட்டுட்டு கண்டிப்பா நீ என்ன சொன்னாலும் நான் இந்த இடத்த விட்டு வர போறது இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். இப்ப ஹீரோ வீட்டு விட்டு வெளியே போவான். அவன் பாதுகாவலன் பின்னாடியே போய் ஹீரோ தடுப்பான். ஆனா ஹீரோவோட சக்தியை அந்த பாதுகாவலன்ட்டே யூஸ் பண்ணிடுவான். இதனால ரெண்டு பேருமே பயங்கரமா அடிச்சுப்பானுங்க. ஒரு கட்டத்துல பாதுகாவலன் அந்த ஹீரோட கை கால் அசைய முடியாத மாதிரி பிடிச்சிக்கிறான். இப்ப ஹீரோ அவன் கிட்ட சரண்டர் ஆயிடுறான். அந்த பாதுகாவலன் ஹீரோவோட லட்சியத்தை பத்தி சொல்றான். அந்த மொட்டை கேங்க இந்த உலகத்தை இருந்து அழிக்கிறது உன்னால மட்டும் தான் முடியும், உன்ன மாதிரியே இருந்த மிச்ச 3 பேர் இறந்து போயிட்டாங்க, நீ அவங்களை எதிர்த்து சண்டை போட்டுதான் ஆகணும், இல்லன்னா நீ உயிரா நினைக்கிற உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் உயிருக்கே ஆபத்தா முடியலாம், ஏன்னா அந்த மொட்டையனுங்க அவளை கடத்தி உன்னை பிளாக்மெயில் பண்ணுவானுங்க அப்படின்னு சொல்றான். ஹீரோயினோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்ச உடனே ஹீரோ இந்த ஊரை விட்டு போக ஒத்துக்கிறான். இப்ப அந்த வெப்சைட்ல இருக்க வீடியோவை யாரோ பார்த்துட்டு இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தா இவங்க வீட்டை கொளுத்துனா அந்த பொண்ணு. இப்ப ஹீரோவை காட்டுறாங்க. வீடு ஃபுல்லா அவனோட பாதுகாவலனை தேடி பார்க்கறான். ஹீரோக்கு அந்த பாக்ஸ் மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுது, அவன் எங்க இருக்கானே தெரியல. இப்ப ஹீரோட போனுக்கு ஒரு கால் வருது. அந்த பக்கத்துல இருந்து பேசுறவன் நான் அவனோட பாடி கார்டை கடத்திட்டேன், உனக்கு அவனை காப்பாத்தணும்னா நான் சொல்ற அட்ரஸுக்கு வான்னு சொல்லிட்டு அவன் அந்த அட்ரஸை சொல்லிட்டு போனை வச்சிடறான். இப்ப ஹீரோட ஃப்ரெண்டுக்கு கால் போட்டு அவனை இந்த மிஷன்ல கூப்பிட்டுக்கிறான். அன்னைக்கு நைட்டு போன் கால்ல சொன்ன அட்ரஸுக்கு ரெண்டு பேருமே போறானுங்க. அந்த வீட்டுல இருந்து ஆளுங்களா போனதுக்கு அப்புறம் ஹீரோ வீட்டுக்குள்ள நுழையறான். அதுக்கு முன்னாடி ஹீரோட ஃப்ரெண்ட் அந்த வீட்டை விட்டு வெளியே போனவனா ஃபாலோ பண்ண சொல்லிடுறான். ஹீரோ டோரை திறந்துட்டு அந்த வீட்டோட பேஸ்மெண்ட்டுக்கு போறான். அங்க அவனோட பாடி கார்டை கண்டுபிடிச்சிடறான். அவனை கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அதை போய் அவுக்கலான்னு போகும்போது யாரோ ஒருத்தன் வந்து ஹீரோ அட்டாக் பண்றான். அது வேற யாரும் இல்ல, ஹீரோட ஃப்ரெண்டோட செகண்ட் அப்பா தான். அவன் பவர் யூஸ் பண்ணி ஹீரோ அவனை நாக் அவுட் பண்ணிடுறான். இப்போ அவனோட பாடி கார்டை காப்பாத்திடுறான். நாக் அவுட் ஆகி கீழே விழுந்திருந்தவன் எப்படியோ போய் ஹீரோட ஃப்ரெண்டை புடிச்சிட்டு வந்து கன் பாயிண்ட்ல வச்சு ஹீரோ மிரட்டிக்கிட்டு இருக்கான். இப்போ அந்த பாடி கார்டும் ஹீரோவும் சேர்ந்து ஹீரோட ஃப்ரெண்டை அவன் கிட்ட வந்து காப்பாத்திடுறாங்க. ஹீரோ அவனோட பவர் யூஸ் பண்ணி விசாரிக்கும் போது தான் தெரியுது அந்த மொட்டை கேங்க மொத்தமா ஹீரோ அழிக்க மட்டும் வரல, ஹீரோ அழிச்சாதான் இந்த பூமியை அழிக்க முடியும்னு சொல்லிட்டு தான் ஹீரோ கொல்றதுக்காக சுத்திட்டு இருக்கானுங்க. ஹீரோக்கு பிளான் தெரிஞ்சனால அவனை கீழே வெட்டறான். அவன் கீழே விழுந்து மயங்கி போயிடறான். இப்போ அந்த பாடி கார்டு அவனோட கத்தியையும் அவன் கண்டுபிடிச்ச அந்த கல்லையும் எடுத்து வச்சுக்கிறான். பார்த்தா பேஸ்மெண்ட்டுக்கு மேல யாரும் நடக்கிற மாதிரி சத்தம் கேக்குது. ஹீரோ வீரப்பா அவனை அடிக்கலான்னு வெளியே போவான். பாடி கார்டு ஹீரோவை தடுக்க ட்ரை பண்ணுவான். ஆனா அதுக்குள்ளே அவன் திறக்க போன கதவை வெடிச்சு ஹீரோவையும் பேஸ்மெண்ட்ல இருக்கவங்க எல்லாத்தையுமே தூக்கி அடிச்சிடும். இந்த வேலையை பார்த்தது யாருன்னா அந்த மொட்டை கேங்கோட தலைவன் தான். பயங்கர பெருசான கன் எடுத்துட்டு இவங்க எல்லாத்தையும் போட்டு தள்ளுறதுக்காக பேஸ்மெண்ட்டுக்குள்ள இறங்கி வந்துட்டு இருக்கான். இப்போ பாடி கார்டுக்கும் பேஸ்மெண்ட்டுக்குள்ள இறங்கி வந்துட்டு இருக்கணும். செமையான ஃபைட் போயிட்டு இருக்கு. அந்த கேப்பை யூஸ் பண்ணி ஹீரோவும் ஹீரோட ஃப்ரெண்டும் அந்த கார்ல போய் ஏறிக்கிறாங்க. ஹீரோட பாடி கார்டு நல்லா சண்டை போட்டுட்டு இருப்பான். ஆனா ஒரு கட்டத்துல கால் அடிபட்டு கீழே விழுந்துருவான். அந்த மொட்டையை அவனை போட்டு தள்ளான்னு கிட்ட வரும்போது அந்த பாடி கார்டுக்கு ஒரு ஷாட் கன் கிடைச்சிரும். அதை எடுத்து அந்த மொட்டை தலையனை வெறி தீர அளவு சுட்டு சாவடிச்சிடறான். இப்போ ஹீரோட ஃப்ரெண்டும் ஹீரோவும் கார்ல உட்காந்துருக்காங்க. கார் சாவியை காணோம். ஹீரோ ஃப்ரெண்டை போட்டு பிரஷர் பண்ணிட்டு இருக்கான், எப்படியாச்சும் காரை ஸ்டார்ட் பண்ணுன்னு. இப்போ ஹீரோட பாடி கார்டு வந்துடுறான். காருக்குள்ள ஏறிக்கிறான். சாவில்னு தெரிஞ்ச உடனே ஹீரோவை அந்த கார் மேல சக்தி யூஸ் பண்ண சொல்றான். கண்டிப்பா அதனால கார் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்றான். இப்போ அந்த மொட்டை கார் கிட்ட வரான். ஷாட் கன்ல சுட்டு அவன் செத்துருக்க மாட்டான். இவங்க 3 பேர் உட்கார்ந்திருக்க காரை பயங்கரமா டேமேஜ் பண்றான். இப்போ ஹீரோ அவனோட பவர் யூஸ் பண்ணி அவனை தூக்கி அடிச்சிடறான். அப்படியே காரையே ஸ்டார்ட் பண்ணி விட்டாரான். அப்புறம் எல்லாருமே அந்த இடத்த விட்டு எஸ் ஆயிடுறாங்க. ஆனா ஹீரோட பாடி கார்டுக்கு மட்டும் பயங்கரமா பிளட் லீக் ஆயிட்டு இருக்கும் அந்த சண்டையில அடிபட்டனால. இப்போ ஹீரோக்கு அவன் கண்டுபிடிச்ச கல்லை கொடுக்குறான். இதை வச்சுதான் ஹீரோவோட ஃப்ரெண்டோட அப்பா ஹீரோ மாதிரி ஒரு ஏலியன் ரேஸ் இருக்கிறதே கண்டுபிடிச்சிருப்பான். இதை சொல்லிட்டு ஹீரோவை பார்த்து இதே மாதிரி இன்னொரு கல்லு இருக்கு, அதையும் நீ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றான். இப்போ அவனுக்கு ஓர ரத்தம் லீக் ஆயிட்டு இருக்கனால காரை ஓரமா நிறுத்திடுறாங்க. ஹீரோ போய் அவன் பாடி கார்டு பேசுறான். நீங்க இல்லாம சத்தியமா என்னால அவங்கள சமாளிக்க முடியாது. அவன் ஹீரோவை பார்த்து என்கிட்ட நிறைய நேரம் இல்ல, அதனால நான் பேச வேண்டியதெல்லாம் பேசுறேன், உன்னால கண்டிப்பா அவங்கள சமாளிக்க முடியும், உன்னோட முழு சக்தியை வெளியே கொண்டு அப்படின்னு சொல்றான். இப்படி பேசிட்டே இருக்கும்போது அந்த பாடி கார்டு திடீர்னு பேச்சு மூச்சு இல்லாமலே ஆயிடுறான். அப்புறம் அவன் இறந்து காத்தோட காத்தா கரைஞ்சிடறான். இப்ப ஹீரோக்கு பயங்கர அழுவாத்திரமா வருது, நல்லா அழுதுறான். அந்த மொட்டை கேங்க முடிச்சு அவனு சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோட ஃப்ரெண்டும் வரிஞ்சு கட்டிட்டு களத்துல இறங்குறாங்க. இப்ப ஹீரோ ஃப்ரெண்டோட
வீட்டை காட்டுறாங்க. அங்க அவனோட செகண்ட் அப்பாவை அந்த 3 மொட்டையும் பந்துக்குள்ள ரொம்ப மாதிரி இருக்க ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்து அதை அந்த ஆளோட வாய்க்குள்ளேயே போட்டு அந்த ஆளை கொண்டாடுறாங்க. போலீஸ் மேட்டர் என்னன்னு தெரிஞ்சு அவரோட பாடியை வந்து எடுத்துட்டு போகும்போது அந்த இடத்துக்கு ஹீரோ தேடிட்டு இருந்த பொண்ணு வந்து சேர்ந்துறா. இப்ப ஹீரோ காட்டுறாங்க, அவன் ஸ்ட்ரெயிட்டா ஹீரோனியோட வீட்டுக்கு தான் போறான். ஹீரோனிட்ட போலீஸ் வந்து ஹீரோ பத்தி தப்பா சொல்லி வச்சிருப்பாங்க. அதனால அவ ஹீரோக்கு உடனே அவனை பார்க்கணும்னு டெக்ஸ்ட் பண்ணுவா. ஹீரோ அவளை பார்க்கறதுக்காக அவளோட வீட்டுக்கே போயிடுவான். அந்த வீட்டுல ஒரே பார்ட்டியா நடந்துட்டு இருக்கும். அங்க இந்த புல்லிங் கேங்கோட லீடர் இருப்பான். அவன் போன் பண்ணி அவங்க அப்பா கிட்ட அவன் இங்க தான் இருக்கா அப்படின்னு சொல்லிடுவான். ஆனா இதெல்லாம் எதுவுமே தெரியாம ஹீரோ ஹீரோயினை பார்க்க போறான். ஹீரோட ஃப்ரெண்டு கார் எடுத்துட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது வழியில ஹீரோ வளர்த்துட்டு இருந்த நாய்க்குட்டியை பாத்துறான். அதை தூக்கிட்டு வந்து கார்ல வச்சுக்கிறான். அப்புறம் அவன் வீட்டுக்கு போறான். ஹீரோட்ட இருக்க மாதிரியே ஒரு கல்லு அவன் கிட்ட ஒண்ணு இருக்கும், அதை எடுத்துக்கிறான். ஹீரோயினி அந்த பார்ட்டி நடந்துட்டு இருக்க வீட்டோட மொட்டை மாடியில தான் உட்காந்துருப்பான். ஹீரோ போய் அவங்க கிட்ட பேச்சு கொடுக்குறான். இப்ப பார்த்தா போலீஸோட சைரன் சவுண்ட் கேக்குது. அதனால ஹீரோ அந்த வீட்டை எடுத்து தப்பிச்சு வரலான்னு ட்ரை பண்ணுவான். ஹீரோயின் எப்படியாச்சும் அவனை தடுத்துலான்னு ட்ரை பண்ணுவான். ஆனா அவ கால் வலிக்கி விட்டு கீழே விழுந்துருவா. ஆனா ஹீரோ அவனோட பவர் யூஸ் பண்ணி ஹீரோயினி கீழே விழாம பாத்துப்பான். அப்புறம் அந்த இடத்துல இருந்து கீழே குதிச்சு ஹீரோயினியை பிடிச்சுப்பான். இது எல்லாமே போலீஸ் பார்த்துட்டு இருக்கும் போதே நடக்கும். இதெல்லாம் எப்படி அப்படின்னு ஹீரோயினி கேட்பா. இப்போ அதை பத்தி பேச நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஹீரோயினை கையை பிடிச்சி இழுத்துட்டே ஓடிடுவான். 2 பேரும் ஒரு காட்டுக்குள்ள ஓடிடுவாங்க. ஆனா இப்ப அந்த புல்லிங் கேங்கோட லீடரும் அவனோட அப்பாவும் சேர்ந்து அவங்க 2 பேர்த்தையும் கண்டுபிடிக்கிறதுக்காக வண்டியில கிளம்புறாங்க. பார்த்தா இவங்க வண்டி முன்னாடியே அந்த 3 மொட்டையை நின்றுட்டு இருக்கானுங்க. வந்து அந்த போலீஸ்காரன் அடிச்சு தூக்கி போட்டுட்டு அவனை பிடிச்சி தப்பிச்சு போன 2 பேர் எங்க இருக்காங்க உண்மையை சொல்லிடு, இல்லைன்னா அவனை உயிரோட விட மாட்டான்னு சொல்லி மிரட்டுறானுங்க. இப்போ ஹீரோவும் ஹீரோயினியும் அவங்களோட ஸ்கூலுக்கே வந்துடுறாங்க. அங்க இருக்க ஒரு ரூம்குள்ள கூட்டு போயிட்டு ஹீரோ தான் யார் அப்படின்ற விஷயத்தை ஹீரோயினிட்ட சொல்றான். இப்போ அந்த புல்லிங் கேங்கோட ஹெட் இந்த 3 மொட்டையுமே அவங்க 2 பேரும் இருக்க அந்த ஸ்கூலுக்கே கூட்டு வந்துருவான். இந்த சுத்தி வளைச்ச மேட்டர் ஃப்ரெண்டு மூலமா ஹீரோக்கு தெரிய வருது. அதனால எப்படியாச்சும் அவனோட ஃப்ரெண்டோட காருக்கு ஓடிடலான்னு வேற ஒரு வழியை தேடுறான் ஹீரோ. இப்போ அந்த 3 மொட்டையும் கண்டெய்னர்ல எடுத்துட்டு வந்து ஏதோ ஒன்னு ஓபன் பண்ணி வரானுங்க. ஹீரோவும் ஹீரோயினியும் ஒரு ஜன்னல் நின்று அதை பார்ப்பாங்க. அப்புறம் ஹீரோ அவளை கையை பிடிச்சி இழுத்துட்டு எப்படியாச்சும் இந்த இடத்த விட்டு ஓடணும்னு வெளியே போறதுக்கான வழி கிட்ட வந்துருவான். இப்போ அந்த டோரை உடச்சிக்கிட்டு ஹீரோ தேடிட்டு இருந்த பொண்ணு உள்ள வரா. திரும்பி பின்னாடி ஓலான்னு பார்த்தா அந்த 2 மொட்டைங்களும் பெரிய பெரிய கன் எடுத்துட்டு வந்துருவானுங்க. போச்சுரா ஹீரோ செத்த நினைச்சிட்டு இருப்பான். ஆனா ஹீரோ தேடிட்டு இருந்த பொண்ணு அந்த மொட்டை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. அவனுங்களும் பதிலுக்கு கன் அழுத்தி பிடிச்சே நின்னுட்டு இருக்கானுங்க. தண்ணியை ஸ்ப்ரே பண்ற மாதிரி அந்த புல்லட்டை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இருக்கானுங்க. ஆனா அங்க இருக்க 3 பேருமே சேஃபா மறந்து தான் நின்னுட்டு இருக்காங்க. இப்போ அந்த பொண்ணை காட்டுறாங்க. அவளுக்கு தெரிஞ்ச மொத்த வித்தையை இறக்கி அந்த 2 மொட்டையை முடிச்சு விட்டுறா. அவளை சும்மா சொல்லக்கூடாது, பயங்கரமான அட்டாக்கிங் ஸ்கில் இருக்கு அவளுக்கு. இப்போ ஹீரோ மறந்து நின்ன இடத்துல இருந்து வெளியே வந்து நீ யார் அப்படின்னு அந்த பொண்ணை பார்த்து கேட்பான். நான் தான் நம்பர் 6 அப்படின்னு சொல்றா. அவளும் அந்த ஹீரோட ஏலியன் ஸ்பீசிஸ் தான். சோ இவங்க 3 பேரும் ஒரே டீமா இருந்து அந்த மொட்டையை போட்டு தலான்ற முடிவுக்கு வராங்க. இப்போ ஹீரோட ஃப்ரெண்டு கார் எடுத்துட்டு ஸ்கூலோட ஃப்ரண்ட் கேட்டுக்கு வரான். அங்க அந்த மொட்டைங்க கண்டெய்னர் ஓபன் பண்ணி விட்டது இப்பதான் ஓபன் ஆகும். பார்த்தா உள்ள இருந்து ஏதோ 2 வித்தியாசமான மிருகங்க வெளியே வரும். அதுங்களால காத்துல கிளைடு கூட பண்ண முடியுது. ஹீரோட ஃப்ரெண்ட் அதை பார்த்துட்டு என்ன கருமண்டா இதுன்னு அவன் வச்சிருந்த நாயை பார்ப்பான். பார்த்தா அது ஒரு பெரிய நாயா மாறுது. அதை பார்த்துட்டு ஹீரோட ஃப்ரெண்டு காரை விட்டு இறங்கி தெரிச்சு உள்ள ஓடிடுறான். இப்போ அந்த 3 பேருமே ஸ்கூலோட பேஸ்மெண்ட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கதான் ஹீரோட ஃப்ரெண்டு ஓடி வந்துடுறான். அவன் எடுத்துட்டு வந்த கல்ல ஹீரோட்ட தூக்கி போடுறான். இப்போ ஹீரோட அந்த மிருகத்தை பத்தி பேசிட்டே இருக்கும்போது ஒரு மிருகம் கிளைட் பண்ணிட்டே கிளாஸை உடைச்சிட்டு இந்த ரூம்க்குள்ள வந்து விழுவுது. அந்த ரூமுக்கு மிச்சம் இருக்க மொட்டைகள்லாம் வந்துடுறானுங்க. ஹீரோ அந்த மிருகத்தை வெறுப்பேத்தி வேற ரூமுக்கு டைவர்ட் பண்ணிட்டு போறான். அங்கவே ஹீரோக்கு அந்த மிருகத்துக்கு பயங்கரமான ஃபைட் வருது. ஹீரோ அவனோட பவரை யூஸ் பண்றான். பதிலுக்கு அந்த மிருகம் அதோட பலத்தை யூஸ் பண்ணுது. ஒரு கட்டத்தில் ஹீரோ அதை அடிச்சு கொள்ளலாம் போகும்போது அங்க பெரிய மிருகமா மாறினா அந்த நாய் ஓடி வருது. அப்புறம் அந்த மிருகத்துக்கு பெரிய நாய்க்கும் ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ஹீரோ திரும்ப அந்த 3 மொட்டைங்க இருக்க ரூமுக்கே ஓடுறான். அந்த பொண்ணு நல்லா தான் ஃபைட் போட்டுட்டு இருப்பா. இருந்தாலும் அவளுக்கு ஒரு கட்டத்தில் அடிபட்டுரும். ஹீரோ அந்த மொட்டையை அடிச்சு அவளை காப்பாத்தி போய் ஒரு இடத்துல மறைய வைப்பான். அப்போ ஹீரோ பார்த்து உன்னோட சக்தியை கொஞ்சம் எனக்கு கூட அப்படின்னு கேட்பா. ஹீரோ அவனோட சக்தியை கொடுக்குறான். அப்புறம் அவளுக்கு திரும்ப எனர்ஜி கிடைச்சிருது. இப்போ அந்த 2 பேரும் மாறி மாறி அந்த மொட்டையை அடிச்சு புழக்கிறாங்க. அந்த பொண்ணு எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு மொட்டையை போட்டு தள்ளிடுவா. அப்புறம் அதே கத்தியை ஹீரோக்கு பாஸ் பண்றா. அவன் அந்த கத்தி யூஸ் பண்ணி இன்னொரு மொட்டையும் போட்டு தள்ளிடுறான். மிச்சம் ஒருத்த மட்டும் தப்பிச்சிரும். அவனை போட்டு தள்ளுறதுக்காக திரும்ப அவனை துரத்துறாங்க. இப்போ அந்த அனிமல்ஸ் ஃபைட்டை பார்த்தா ஹீரோட பெரிய நாய் பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்கு. அந்த மிருகம் அதை குத்தி தூக்கி போட்டுருது. அந்த பெரிய நாயை கடைசி பெரிய மூச்சு விட்டுட்டு இருக்கு. இப்போ அந்த மிருகம் ஓடி வந்து அந்த பெரிய நாயை கடிக்கலன்னு வரும்போது அதோட கால் வலிக்கி விட்டு கீழே விழுந்துரும். இதுதான்டா சாக்குன்னு ஒரே அமுக்கி அந்த பெரிய நாயும் அந்த மிருகத்தோட கழுத்தை கடிச்சே கொண்டுருது. அப்புறம் அந்த பெரிய நாய்க்கு சுத்தமா சக்தியே இல்லாம போயிடும். அதனால அதோட பழைய ஃபார்முக்கே திரும்ப வந்துருது. இப்போ இவங்க 4 பேருமே பிளே கிரவுண்டு கிட்ட ஓடிட்டு இருப்பாங்க. அங்க இன்னொரு பெரிய மிருகம் வந்து இவங்க 4 பேத்தையுமே அட்டாக் பண்ணுது. ஆப்போசிட்ல பார்த்தா அந்த பெரிய மொட்டை இன்னும் 2 அடியாங்களோட நின்னுட்டு இருக்கான். அதனால ஹீரோவோட ஆளையும் ஹீரோவோட ஃப்ரெண்டையும் தப்பிச்சு ஓட சொல்லிடுறாங்க. அவங்க 2 பேரும் எஸ் ஆயிடுறாங்க. அந்த பொண்ணு அந்த மொட்டையோட 2 அல்லக்கையா பாத்துக்கிறா. ஹீரோ அவனோட ஹெட்ட பாத்துக்கிறான். அந்த பொண்ணு ஒரு மொட்டை அல்லக்கையா போட்டு தள்ளிடும். இன்னொருத்தனை போட்டு தள்ளான்னு போகும்போது அந்த பெரிய மிருகம் பறந்து வந்து அவளை காலிலே கவிட்டு போயிடும். ஹீரோ அந்த பாசம் முடிக்கிற டைம் அந்த மிருகம் அவளை தூக்கிட்டு பறந்தனால இவனை விட்டுட்டு அந்த மிருகத்தை அவன் பவர் யூஸ் பண்ணி கீழே தரைக்கு கொண்டு வரான். அப்ப அந்த மிருகம் ஒரு லைட் கம்பியில் அடிச்சு தடுமாற ஆரம்பிச்சிடும். இது யூஸ் பண்ணி அந்த பொண்ணு அந்த மிருகத்தோட தலைக்கு மேல போயிட்டு அந்த மிருகத்தோட தலையில அவளோட கத்தியை குத்தி மேல இருந்து சேஃபா லேண்ட் ஆயிடுவா. இப்போ ஹீரோ அடிச்சிட்டு இருந்த அந்த மொட்டை என்ன பண்றான், அவனோட கண்ணை லோட் பண்ணிக்கிட்டே ஹீரோ போட்டு தள்ளிடலான்னு கிட்ட வரான். இந்த டைம்ல ஹீரோ அந்த மிருகத்தை கீழே தள்ளிட்டு திரும்புவான். அந்த மொட்டை கண்ணை சுரத்துக்கும் ஹீரோ அதை தடுக்கிறதுக்கும் சரியா இருக்கும். ஆனாலும் அந்த கண்ணோட ஃபோர்ஸால ஹீரோ ரொம்ப தூரம் தள்ளி போய் விழுந்துடும். அந்த பொண்ணுக்கு அந்த மிருகத்தை போட்டு தள்ளனால எந்திரிக்க முடியாத மாதிரி இருப்பா. இப்போ அந்த மொட்டை வந்து ஹீரோட கழுத்தை பிடிச்சி தூக்கி நிறுத்துறான். நல்ல வேலையா ஒன்றரை கல் எனக்கு கிடைச்சிருச்சு. இப்பவே அவனை போட்டு தள்ளிட்டு இந்த பூமியை அழிச்சிட்டு என்னோட கிரகத்துக்கு கிளம்புறான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ குத்தத்துக்காக அவன் கத்தி எடுக்கிறான். என்னோட பிளான நீ புரிஞ்சிக்கவே இல்லையேன்னு ஹீரோ அவனை பார்த்து சொல்லிட்டு அந்த கன்னை லோட் பண்றதுக்காக வச்சு இந்த புல்லட்டை ஹீரோ அவனோட பவரை யூஸ் பண்ணி அதை
வெடிக்கிறதுக்காக ரெடி பண்றான். இப்போ அந்த பொண்ணோட கடைசி கட்ட சக்தியை திரட்டி பாஞ்சு வந்து அந்த மொட்டையோட கைப்பிடியில இருந்து ஹீரோவை தூக்கிட்டு போறான். அதே டைம்ல ஹீரோவோட பவரை யூஸ் பண்ணி அந்த மொட்டை வச்சிருந்த பெல்ட்டை வெடிக்க வச்சிடறான். அந்த பொண்ணோட உடம்புல இருந்து ஷீல்டு வந்து இவங்க ரெண்டு பேத்தையும் காப்பாத்திடுது. அந்த வெடிப்புல மொட்டை அப்படியே காத்தோட காத்தா கரைஞ்சு போயிடறான். அந்த பொண்ணு அவளையும் ஹீரோவையும் வெற்றிகரமா காப்பாத்திட்டு அவளோட மொத்த சக்தியுமே இழந்து ஹீரோ மேல விழுந்துருவா. அது வெடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஹீரோயினியும் ஹீரோட ஃப்ரெண்டும் எந்திரிச்சு வந்து அவங்க ரெண்டு பேத்தையும் தேடுறாங்க. பார்த்தா அந்த புகையில இருந்து ரெண்டு பேருமே மாசா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் செம்ம ஹாப்பியா போய் 4 பேருமே ஒருத்தர கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே அடுத்த நாள் காலையில ஆகுது. நம்பர் 6 அவரோட ஊருக்கு கிளம்புறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கா. இப்ப ஹீரோட கையிலயும் ஹீரோட ஃப்ரெண்டோட கையிலயும் ஒரு கல் இருக்கதா பாக்குறா. ஹீரோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து அந்த கல்லை வாங்கிட்டு அந்த கல்லையும் ஹீரோ கையில வச்சிருக்க கல்லையும் ஒண்ணு சேர்க்கறாங்க. இவங்க ரெண்டு பேரோட சக்தி அது உறிஞ்சிக்கிட்டு அவங்கள்ட்ட ஏதோ விஷயம் காட்டுது. அதாவது இவங்கள மாதிரி ஆளுங்களா எங்க இருக்காங்க அப்படின்னு. அப்புறம் அந்த கல்லு வெடிஞ்சு சுக்குநூறு ஆயிடுது. இப்ப அந்த புள்ளி கேங்கோட ஹெட் வரான். ஹீரோக்கு சொந்தமான அந்த பெட்டியை ஹீரோ கிட்ட கொடுக்குறான். அப்புறம் கடைசியா ஹீரோவும் அவனும் ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. இப்ப ஹீரோட ஃப்ரெண்டோட ஒரிஜினல் அப்பாவை கண்டுபிடிக்கிறதுக்காக அவனை கூடயே கூட்டிட்டு போலான்னு ஹீரோ முடிவு பண்றான். இப்ப ஹீரோ ஹீரோயினை பார்த்துட்டு நான் போயிட்டு கண்டிப்பா ஒரு நாள் திரும்ப வருவேன் அண்ட் இந்த வார்த்தையை நான் அவங்ககிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளை பார்த்து அவனோட லவ் சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேருமே கிஸ் பண்ணிடுறாங்க. அங்க ஹீரோட நாய்க்குட்டி வருது, அதை தூக்கிக்கிறான். அப்புறம் ஹீரோட ஃப்ரெண்ட் அந்த நாய்க்குட்டி 3 பேருமே அந்த ட்ரக்ல ஏறிக்கிறாங்க. அந்த நம்பர் 6 அவளோட பைக்ல ஏறிக்கிறா. இப்ப எல்லாருமே அந்த ஊரை விட்டு நம்பர் 4 and 6 மாதிரி இருக்க ஏலியன் ரைஸை தேடி கிளம்புறாங்க. ஹீரோ சொல்றான் இந்த பூமி என்னோட வீடா மாறிடுச்சு. யாரெல்லாம் இந்த பூமியை அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ கண்டிப்பா அவங்களை எதிர்த்து நான் நிப்பேன் அப்படின்னு சொல்றான். அப்படியே கட் பண்ணி ஐ ஆம் நம்பர் 4 அப்படின்ற அந்த படத்தை முடிக்கிறாங்க. இந்த ஸ்டோரியில ஹீரோட ஃப்ரெண்டோட அப்பாவை அவங்க கண்டுபிடிச்சாங்களா இல்லையா? நம்பர் 6க்கு ஹீரோக்கும் லவ் செட் ஆகிற மாதிரி இருக்கு. ஒருவேளை அப்படி நடந்தா ஹீரோயினோட கதை என்ன? ஹீரோவோட ஏலியன் ஸ்பீசிஸ் சேர்ந்தவங்க பூமியில எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களா எங்க இருக்காங்க? இதுக்கெல்லாம் மேல அந்த மொட்டை கேங் திரும்ப வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஏகப்பட்ட விஷயம் முடிக்காமலே இருக்கு இந்த படத்துல. சரி விட்ரா, இதெல்லாம் செகண்ட் பார்ட்ல சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு. ஏன்னா இந்த படத்தோட செகண்ட் பார்ட் எடுக்கிறதாவே பேச்சு இல்லையா? அதையும் மீறி இந்த படத்தோட செகண்ட் பார்ட் வந்துச்சுன்னா எதுக்கு அதை விடுவானே? செகண்ட் பார்ட்டோட ஸ்டோரியை நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோக்கு ஃபாலோ பண்ற மாதிரி இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம சேனலோட சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல தான் இருக்கு. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா நாங்கள் கண்டிப்பாக வீடியோ போகிறத நிறுத்த போகிறது கிடையாது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ்.